ഒന്നുമില്ല, ഞാനി തനി പിറപ്പുകളിയാണ്. ഞാനും ഞാനിയും നിങ്ങളും ഞാനും. നിങ്ങൾക്കുള്ള ശക്തിന് നിങ്ങൾ ഉണരാമേ ഇരിക്കുന്ന, എന്നുള്ള ശക്തിന് ഞാൻ ഉണരാമേ ഇരിക്കുന്നവർക്ക് ഞാനി കളിയാണ്. സിദ്ധൻ എന്ന് പറയുന്നത് എന്താണ്? നമ്മുടെ ജ്ഞാനം എപ്പോ ഞാൻ ഉണരണോ അപ്പൊ ഞാൻ ഞാനിയായിട്ട്. അണ്ട കഴിവ് നമുക്ക് ഉണരാ, എല്ലാവർക്കും ഉണ്ട്. അന്റെ സൂര്യന്റെ പ്രകാശം എല്ലാ ജീവജാലവും ഒരുക്കി ചൊല്ലുന്നത്. ആര് ഉണരുത് അവര് എന്താകരുത്, ജ്ഞാനിയാവരുത്, അവർക്ക് അറിവുണ്ടാവരുത്. ബാക്കി അവർക്ക് അറിവില്ലേ ചൊല്ലുന്നു. സ്വാമിൻ്റെ അടുത്ത് പോയി കഴിഞ്ഞാൽ അറിവെടുക്കുക, കേട്ടുകഴിഞ്ഞാൽ അറിവില്ലേ ചൊല്ലും. എപ്പം നീ ജ്ഞാനത്താൽ ഉണരുന്നോ അപ്പോൾ ഉനക്ക് അറിവ് വരുള്ളൂ. അതുതാ അറിവ്. ഈ നമ്മൾ പഠിക്കുന്ന പുസ്തകം ഇതാണ് അറിവ് നെഞ്ചിട്ടുണ്ട്. ഇതിൽ കിടയാതെന്ന് ചൊല്ലുന്നു. ഈ അതിൽ വരെ നമ്മൾ തൂങ്കത് ചൊല്ലുത്. ഇപ്പം നമ്മൾ തൂക്കത്തിലിരിക്കുക. എപ്പം ജ്ഞാനം ഉണ്ടാവുക അപ്പത്താ നമ്മൾ തൂക്കത്തിൽ നിന്ന് എഴുപ്പത് സാധിച്ചത്. ഇതെല്ലാം സിദ്ധവേദത്തിൽ പഠിച്ചു കഴിഞ്ഞാൽ നമുക്ക് താനെ നീ വിചാരത്തോടെ പഠിക്കുക. അപ്പം പുരിയാത്തതും പുരിയും. ഇപ്പൊ എനിക്ക് പയ്യനക്ക് തമിഴിൽ ഒരു പുസ്തകം എല്ലാം കൊണ്ടു തന്നാങ്ക. നമ്മളെ വേഷം പാർത്തിട്ട് ആര് ഗിഫ്റ്റ് പണ്ടേനാ ഒരു ജ്ഞാനിയുടെ പുസ്തകമോ തിരുക്കുറളോ അങ്ങനത്തെ. ഇപ്പൊ പയ്യൻ കൂടി അവർക്കിട്ട് ഇത്തം സ്വന്തം. എനിക്ക് തമിഴ് അവള് വരാതെ വന്നാലും അതില് തൂയ തമിഴിൽ പഠിച്ച് മീനിങ് എല്ലാം പുരിയാതെ സ്വന്തം. അപ്പൊ അവര് സ്വന്തം നീ ഇന്ന മാർഗത്തിൽ ഇരിക്കറില്ല, അത് വാർത്ത പഠിച്ചാലേ ഉങ്ങൾക്ക് ഉണരെ മുടിയും. പുരിയതില്ല പുരിയരുത്. നമുക്ക് അതിൽ തന്നെ ഈർപ്പ്. അപ്പൊ നമുക്ക് ആട്ടോമാറ്റിക് അത് സപ്പോർട്ട് പണ്ട് അത് ഉണർവോട് പഠിക്കണം മറ്റും. അവളൊത്താണിത് ചൊല്ലിട്ട് അത് ബുക്ക് കൊടുത്തിട്ട് പോകണാങ്ക. ആണ് ഉണ്മയാക അത് പഠിക്കുമ്പോൾ നമ്മളെ സിദ്ധവേദം പഠിച്ച അതേ മരുത്ത അതിൽ പറഞ്ഞിരിക്കുന്നത് ചൊല്ലിയിരിക്കുന്നത്. അതെല്ലാം പഠിക്കുമ്പോൾ നമുക്ക് അത് ഉണര മുടിയത്. തമിഴാണ് വേറെ ലാംഗ്വേജ് ആണ് അപ്പടിയെല്ലാം പുരിയരുതില്ല. നമുക്കത് പുരിയ മുടിയത്. അതിനാല് നമുക്ക് പുരിയില്ലെന്നുള്ള ഇത് വേണ്ട. ഡെയിലി ഒരു വൈരാഗ്യം വെച്ചിരുന്ന ഫസ്റ്റ് ഇരിക്കാലെ സ്വന്തം. ഞാനേ അപ്പിടിത്താൻ വന്നത് എപ്പിടിന്നാ നമുക്കെല്ലാം ഒരു മണിക്കൂർ അപ്പടിയെല്ലാം വൈരാഗ്യമാ ഉക്കാന്ത് ജവും വരാതെ. ആണാ നമ്മ ഇന്നിക്ക് അരമണിക്കൂർ ഉക്കാന്തിട്ട് എഴുതിക്കും, നാളേക്ക് ഒരു കാമൺ നേരം കഴിഞ്ഞിട്ട് ഉക്കാന്ത് എഴുതിക്കും. പെണ്ണുങ്ങൾ തന്നെ വീട്ടിൽ വേല ലിറ്റ് എഴുതി അത് ഏതെങ്കിലും ഒരു നെനപ്പ് വന്നിട്ടേ ഇരിക്കും. എഴുതിച്ചാൽ നമ്മൾ എഴുതിച്ചിട്ട് തന്നെ ഇരിക്കും. അപ്പൊ ആ ഫസ്റ്റ് തന്നെ നമ്മക്കുള്ളിയോ ഒരു വീട്ടിക്കുള്ളിയോ ഒരു ഇത് പണിയിരുന്നു. അത് സ്വാമി ചട്ടപ്രകാരം പറഞ്ഞാൽ മിനിറ്റ് ബുക്ക് ചൊല്ലും. എല്ലാ വിദ്യാർത്ഥി ബുക്ക് ജവമണ്ഡവരെ എല്ലാ വീട്ടിലും ഇരിക്കും. ഒരു മിനിറ്റ് ബുക്ക് എടുക്കും. ആശ്രമത്തിലെല്ലാം ഇരിക്കുന്നത് എപ്പിടീനാ ഇത്ര നേരം തൊട്ട് ഇത്ര മണിവരെ ജപം താൻ പണുവേ, ഇത്ര നേരം മണി തൊട്ട് ഇത്ര മണിവരെ വീട്ട് വേല, അല്ലെങ്കിൽ വേറെ ഏതെങ്കിലും വേല. അങ്ങനെ അതൊരു നമ്മൾ സ്കൂളിൽ ടൈം ടേബിൾ പോടുന്ന മാതിരി ഒരു ബുക്ക് ഇരിക്കും. എന്നാ മാതിരി എൻ്റെ വീട്ടിലെ ആരംഭത്തിലെ പയ്യനെല്ലാം ഇരിക്കഴിഞ്ഞാല് കണ്ടിപ്പാ 6 to 7 ഞാൻ ടി വി പോട മാറ്റേ വീട്ടിലെ പായ് പോട്ട് ഉക്കാന്തരും. നോയാണീ ശരി എന്താണീ ശരി അന്ന പായിൽത്ത ഉക്കാറണം. അതാ എൻ്റെ വീട്ടിൽ ഫസ്റ്റ് കൊണ്ടുവന്ന റൂൾസ്. ഇപ്പൊ എങ്ക വീട്ടിലിരിക്ക എങ്ക വീട്ടിൽ 6 നീങ്ക വന്നു കഴിഞ്ഞാലും ശരി പായ് പോട്ട് ഉക്കാന്ന്. മുടിയിലേനാലും മുടിഞ്ഞാലും അങ്ങനെ ഇരുന്നാ ചെയ്യും. നമുക്ക് ചെസ ഉടമ്പ് മുടിയാമ ജവമണ്ണാമ ഇരിക്കും. എന്നാലും അന്ന പായ് പോട്ട് താ ഉക്കാറും റൂൾസ്. ടി വി പോടാതെ ഫോൺ എടുക്കാതെ ഇത് നമ്മളെ പോട്ട റൂൾസ്. അപ്പൊ ഈ 6 to 7 ഞാൻ ഉക്കാന്ത് താ ആകണം എന്നുള്ള ഫസ്റ്റ് മെന്റാലിറ്റി നമുക്ക് വരുന്നത്. വരുന്ന സമയത്ത് നെക്സ്റ്റ് എന്നെ വെറും മെൻറ്റാലിറ്റി എന്തായാലും 6 to 7 നമ്മളെ എന്താ പ്രോഗ്രാം കൂടാതെ ഏത് വേലയ്ക്ക് പോകൂടാതെ. അപ്പം ജപം അതിൽ ഉമ്മിയാ ഇരിക്കലാം എന്നുള്ള നിനപ്പ് വരും. പുരിയതുങ്ങളാ ഇതിൽ നമ്മൾ കാമണിക്കൂർ അരമണിക്കൂർ ബാക്ക് അടിക്കുക നമുക്കത് വരവേ വരാതെ. നമ്മ മനസ്സിൻ്റെ ഓരോത്തിൽ പോയിരിച്ച് അയ്യോ നമുക്ക് അത് ചെയ്യലാം ഇത് ചെയ്യലാം. വീട്ടു വേലയും അത് തന്നെ പെണ്ണുങ്ങൾക്ക് മുക്കാലും വരും. മുക്കാന്ത് ജപം പണ്ണലാന്ന് വരാതെ അന്ന നേരത്തെ അത് വേല ചെയ്യലും അത് ചെയ്യലാം അല്ലെങ്കിൽ അവര് വരും ഇത് വരും ഇതിലും സംഭവിക്കലാം അന്ത നിനപ്പ് തന്നെ വരും. ആണ് ഈ മെൻറ്റാലിറ്റി മാറ്റുമ്പോൾ 6 to 7 ഞാൻ പായിട്ട് പോട്ട് താൻ ജവം പണ്ണുക എന്ന് മുടിവ് പണിക്കഴിഞ്ഞാൽ പിന്നെ നമ്മൾ മനസ്സെടുക്കൽക്ക് കഴിയുന്നത് ഉക്കാന്താത്ത അന്ത മനസ്സെടുക്ക മുടിയും. ഉക്കാറാമ ഇന്നിക്ക് പോയിട്ട് നാളേക്കാകട്ടും നാളേക്കാകട്ടും മന്തി വെച്ചാൽ അത് വിറവേ വരാതെ ഇത് ഉലക വിഷയത്തിക്ക് താൻ പോകും. ഇത് പിന്നെ മുദ്ര വിടും നമുക്ക് ഇപ്പിടി ഇതെല്ലാം നാം പയ്യനക്ക് ചൊല്ലിക്കൊടുത്ത ടെക്നിക്കാകും. ആദ്യ മുദ്ര നമുക്ക് ഈ മുദ്ര നാം വിടവേ വിടാതെ നമ്മ മുടിവ് പണണം. മിനിറ്റുക്കാക ഒരാൾ ഇരിക്കും നമുക്ക് മുന്നാടി ഒരാൾ ഇരിക്കും മിനിറ്റുക്കാക തൂങ്ങി പോകുതാ അല്ലെ മുദ്ര വിടുതാ അല്ലെ നട്ടല് വളയുതെന്നെല്ലാം ചൊല്ലക്ക് ഒരാൾ ഇരിക്കും. അവർ ചൊല്ലി ചൊല്ലിയെന്ന് നമ്മൾ തിരുന്നവേ തിരുന്നത് പുരിഞ്ഞിക്കഴിഞ്ഞാൽ എനക്കൊരു വൈരാഗ്യം വേണം. നാം തിരുന്നിയത് അപ്പിടിത്താ മുന്നാടി മാറ്റിയാലും നമുക്ക് അവർ മേൽ കോപം താ ആരംഭത്തിലല്ലേ വന്നിരിക്കുന്നത്. എപ്പിടിന്നാ ഇപ്പിടി ചൊല്ലിട്ടേ ഇരിക്കണം. നമുക്ക് ഇത് പിടിച്ചിട്ട് ഇപ്പിടി കണ്ണു മൂടുമ്പോത്താ സുഖമായിരിക്കും. ഇവർ വന്ന് പണ്ടുമ്പോൾ നമുക്ക് മിനിറ്റ് മേലെ ഇത് വരും. അപ്പോൾ നമ്മൾ അത് അറിവില്ല ഇന്ന് പിന്നത്തെ നമ്മൾ എത് കുക്കാറണം. നമ്മക്കുള്ളിയേ ഒരു ചിന്തന വരണം ഇത് ഈ മുദ്ര ഞാൻ വിടമാട്ടേന്ന് എന്നേക്ക് ഞാൻ നെനക്കറിയണോ അന്നേക്ക് താ മുദ്ര എനിക്ക് കറക്റ്റാകും. ഇത്
திருஷ்டி எப்போ நான் அப்படி நினச்சிட்டு இப்படித்தான் திருஷ்டி வரும், எப்போ நான் நினச்சேனோ அப்படி ஒரு ஆளுக்கு அனுப்பி விட முடியும். அப்படி வைராகியம் வந்த பிறகு உட்கார தொடங்க அவருக்கு இருக்கிற அவர் இங்கே இருக்கும்போது அவருக்கு சில சமயம் தூங்கி விழுப்பா தட்டி விட்டால் அவருக்கு நல்லா இருக்கு. ஃபஸ்ட் டைம் சொல்கிறேன், நீங்களெல்லாம் ஃபஸ்ட் டைம், அப்போ இதெல்லாம் வராது. வெறும்போது நமக்குள்ளே எவ்வளோ வைராகியம் இருக்குமோ அந்த அளவுக்கு தான் அது வரும். அப்போ நம்மளாக தான் முயற்சி பண்ணணும். முத்திரை இப்படித்தான் வைக்கும், திருஷ்டி இப்படித்தான் இருக்கும், நட்டல் நூர்த்தி இருந்தால் மட்டும்தான் பிராணாயம் பண்ணிட்டு அது இது இருக்குது, ஃபலம் இருக்குது, 100% ஃபலம் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு மருந்து சாப்பிடுது, அது ஆகாரத்துக்கு முன் சாப்பாடுக்கு பின் அப்படி சொல்லுது பாருங்க. சிலர் சாப்பிட்டு உடனே சாப்பிடும், அப்படி இல்லை. அப்போ அப்படின்னா நம்ம சாப்பாடுக்குள்ளே போய் உப்பு காரம் மிளகு சேர்ந்துட்டு இந்த மருந்தும் போகும்போது ஐந்து சைடு எஃபெக்ட் அன்று இருக்கும். ஆனால் நம்ம வைத்தியர் சொல்கிற மாதிரியே ஆகாரம் சாப்பிட்ட பிறகு நீங்கள் 1 மணிக்கூர் சேஷம் சாப்பிட்டா தான் 100% மூலிகத்தன்மை நம்ம உடம்பில் எடுக்கணும். அதே மாதிரி நமக்கு ஞானிகளை அவர் அனுபவிச்சு அவர் இப்படி உட்காரே சொல்லிட்டு நீ அப்படி உட்கார்ந்தா நமக்கு அது ருசிக்கப்பட்டது முடியும். நம்ம அதில் பின்னி ஆராய்ச்சி பண்ண போனால் அதுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். புரியுதுங்களா? முத்திரை பிடிச்சால் என்ன, நீங்கள் இப்படியெல்லாம் யோசிக்கவே வேண்டாம். எப்படின்னா நமக்குள்ளே தான் பூமி இருக்குது, நமக்குள்ளே தான் எல்லா சூரிய சந்திரன் இருக்குது, இப்படியெல்லாம் யோசிக்க போனால் அது எங்கே அதை உணர முடியல, நல்ல ஃபீலிங் ஆகும். நம்ம பண்ண வேண்டிய வித்தியை சாமி பத்மாசனம் சொல்லியிருக்கா, பத்மாசனத்து முத்திரை பிடிச்சிட்டு நம்ம நட்டல் நோர்த்திட்டு இப்படி உட்கார்றது. உட்காரும்போது நமக்கு அது ஃபஸ்ட்டே ஒரு வித்தியாசம் தெரியும், உண்மையாக இருந்தால் அது உணரவும் முடியும், போக போக நமக்கு அது உணரவும் தெரியும். ஆனால் ரொம்ப சீக்கிரம்லாம் இது வெளியில் இப்போ எல்லோரும் ஓரோ வாரம் வருது, ஓரோ வாரம் வந்துட்டு வித்தியை வாங்குது, அடுத்த வாரம் காணாமல் போகுது. அதுக்கு அர்த்தம் அவர் ஏதோ எதிர்பார்த்துட்டு வருது. இது சினிமா இதிலெல்லாம் காணின மாதிரி ஒரு ஞானி வரணா அங்கே கல் தொட்ட சொன்னோம் ஆகுது எலியில் எதெல்லாம் நினச்சிட்டு. உண்மையாக சொல்கிறீங்க, ஆத்மீயத்தில் வந்துட்டு இந்த உலக விஷயத்தில் நீங்கள் எதுவும் சாதிக்கலாமான சாதிக்க முடியாது. ஏன்னா இந்த உலக விஷயம் விட்டவர் தான் ஞானிகள். ஏதே ஞானி இப்போ சாய்பாபாவுக்கெல்லாம் எல்லா கோவில் அவருக்கெல்லாம் மாலை சொர்ணத்தில் தலப்பாவு அதெல்லாம் போடுது. அவர் இருக்கும்போது அது விரும்பியிருக்கா? இல்லை, பிச்சு எடுத்து சாப்பிட்டாரு. வாழ்ந்து காமிச்சாலும் மக்கள் அப்படித்தான் பண்ணும். புரியுதுங்களா? அது அது ஒரு பக்தி, அது குறை சொல்லலை, அது அவர் பக்தி. அது ஃபஸ்ட்டு டைம், பின் அதை அனுபவிக்கின்றவர் அது உண்மையாக இருந்தால் செகண்டுக்கு வந்துடும். அப்புறம் இவரெல்லாம் அணிய என் வீட்டுக்காரனு சிவபக்தராக இருந்துச்சு, அதுக்கெல்லாம் ரொம்ப போனாங்க. ஆனால் அது உண்மையாக இருந்ததுன்னா சரியான ரூட்டுக்கு வந்தது. புரியுதுங்களா? தப்பு சொல்லலை. கோவில்கள் ஃபஸ்ட்டு எல்கேஜி யூகேஜி மாதிரி அது போனோம், போனால் தான் நமக்குள்ள ஒரு பக்தி வரும். பக்தி வைராகியாகி மாறணும். அங்கே அது மாற்றி மாற்றி வரணுங்க ஃபஸ்ட்டு நமக்கு படிக்காமல் ஆகி படிக்காமல் இது படிக்க முடியாதல்ல, அதனால் அது தேவை. ஆனால் நம்மளை அவர் வாழ்ந்து காமிச்சது எப்படின்னு யோசிக்கிறதில்ல. இப்போ நான் கிருஷ்ண புராணம் சிவபுராணம் அன்னக்கு படிச்சுட்டு அவர் எப்படி வளர்ந்தா, அவர் என்ன சாப்பிட்டா, அவர் என்ன மலை தூக்கின, ஆ கதை சொன்னால் ஆத்மீயமாச்சுன்னு நினைக்கிறாங்க எல்லோரும். புரியுதுங்களா? இப்போ நான் அதெல்லாம் பேசுனா ஆத்மீயம் நினைக்கிறேன், அது கிடையாது ஆத்மீயம். அது அவர் வாழ்ந்தார், அவர் எப்படி சாய்பாபா இருந்தார், அவர் வாழ்ந்து காமிச்சு அந்த மாதிரி நம்ம வாழ்ந்தால் கிடைக்கும்னு இல்லாமல் அவர் கதையெல்லாம் சொல்லி அவர் அப்படின்னெல்லாம் செஞ்சது பேசி நம்ம மைக் எடுத்து பேசி அதுக்கு பின்னஸ் நான் சாய்பாபா பக்தரானு சொல்லிட்டு சாய்பாபா பக்தரானியும் சாய்பாபா எப்படி வாழ்ந்தா பொய் பேச மாட்டார், பேராசப்பட்டது கிடையாது, பிச்சை எடுத்து அன்னைக்கு வயிறு நம்பிட்டு அடுத்த வயிற்றுக்கு கவலைப்படாமல் எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு அது மாதிரி நான் வாழ ட்ரை பண்ணணும். புரியுதுங்களா? அதுதான் இது தவிர, இப்போ அவருக்கு ஒரு கோவில் கட்டி அவர் சொர்ணத்தில் பாலை இட்டு அவரை பின்ன பெருசாக பண்ணி அது வருமானமாக பிஸ்னஸ் ஆகிப்போம். அது அது வந்துட்டு உண்மையாக குறை இல்லை, நமக்கு அவ்வளோ ஞானம் கிடையாது. ஆனால் தெரிஞ்சது சொல்கிறேன், அவர் வாழ்ந்த மாதிரி நம்ம வாழணும் தவிர அவரை போயிட்டு பூஜை பண்ணிட்டு சாய்பாபாவே இறங்கி வந்து சொல்லும் நீ எனக்கு சொர்ணத்தில் பூமாலை இட்டுக்கொண்டும் காரியம் இல்லை, அதில் பெருமையும் படணும் தோணலை. ஆனால் அவர் சொல்கிற மாதிரி நம்ம நடந்து கழிஞ்சா சொல்லும், நீ தான் என் பக்தன், நீ தான் என் பக்தன், நீ தான் என் குழந்தைய வரையும். அது வியாபாரமாகி போச்சு. அதில் நான் அது அதனால அதில் கிடையாது ஆத்மீயம். ஆத்மீயம் பறையினது நமக்கு அவர் அருள் வேணும், அதனால நம்ம செய்யணும். அது நல்ல பகவத்கீதையெல்லாம் எடுத்து பார்த்து கழிஞ்சா பிராணாயம் பற்றிட்டும் நமக்குள்ள தான் ஈஸ்வரனுள்ள இருக்குன்னும் என்ன காம குரோதம் பறையினது தான் இப்போ ஆண்டவர் கௌரவர் சொல்கிறதுன்னு எல்லாம் புரிய முடியும். நமக்கு எல்லாமே சித்து வேதம் படிக்கும்போதெல்லாம் ஓரம் உணர முடியும். அதனால் நீங்கள் இது தெரியலன்னெல்லாம் நினைக்காதீங்க, படித்து பாருங்கள். அதே மாதிரி நம்ம
சித்தி வித்யார்த்தி என்னையிலும் ஆத்மீய சிந்தனை இருக்கிற ஸ்பீச் கேளுங்க. அந்த இடத்துக்கு வைஃபினையும் குழந்தைனையெல்லாம் கூட்டிட்டு போங்க. அந்த மாதிரி காதில் கேட்கறவும் கூட நல்லது. ஏன்னா நம்ம செய்யல. இப்போ அவ்வையாருக்கு நந்தனாருக்கு இவருக்கெல்லாம் எப்படி ஒரு ஞானம் கிடைச்சது? அவர் வேற என்ன கேட்க போகலை, அவருக்கு ஈடுபாடு இருந்துச்சு. அவர் அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஷிப்பு வைக்கும், புரியுதுங்களா? அது இல்லாமல் நந்தனாரெல்லாம் கல்லூடியே தண்ணி போடுறவருக்கெல்லாம் எகேஸ்ட்டாக போயிட்டு அந்த ஆடு வெட்டக்கூடாதுன்னு நல்லா சொல்லுது பாருங்க. ஏன்னா அவரு கூடயே சேர்ந்து அவரு கூடயே இப்போ நடத்துறது. அப்போ நம்மளை எப்படி போகணும், நமக்கு இதில் ஈடுபாடு வேணும்னு இருக்கும்போது நம்ம அங்கே போயிட்டு நமக்கு தேவையுள்ளது தான் போயிருக்கணும், புரியுதுங்களா? ஆத்மீய ஸ்பீச் கேட்கறது, ஆத்மீய இடத்துக்கு போகிறது, ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் ஆசிரமம் போகலாம், பின்ன இல்லையில நம்மள மாதிரி உள்ளவர்கள்லாம் இங்கே ஆலயம் பறையும் அந்த மாதிரி இடத்துல கூடுவாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி சித்தவேதம் படிப்பாங்க, இல்லை ஜெபம் பண்ணுவாங்க, அதெல்லாம் கேட்கறது கேட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு டைமு கொஞ்சம் அப்படி மாறுது. வந்து எடுத்ததுமே நம்ம வேஷம் எல்லாம் பார்த்துட்டு அங்கே குடும்பத்தோட வைஃப்னு இப்படியெல்லாம் மாறு வரணும் பேஜாராயிடும். அப்போ ஃபஸ்ட்டு இப்படி கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்து கழிஞ்சால் எங்கள் மாதிரி உள்ள ஆள்க்கார எடுத்தாலும் அன்னைக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமையில சாப்பாடு இருக்கும், சட்னி இருக்கும், பின்ன ஆத்மீய ஸ்பீச் கொஞ்சம் இருக்கும், பின்ன அவ்வளோ தான் இருக்கும். வந்துட்டு அதெல்லாம் கேட்டுருக்க கொடுத்ததுனால அங்கே போகும்போது அதில் ஈடுபாடு வரும். அப்போ நமக்கு புரிஞ்சிக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த வித்தியை வாங்கிய மட்டும்தான் நிற்கும். புரியாமல் இந்த வித்தியை வாங்கினா வச்சுக்கோங்க, அது கஷ்டம். புரியாமல் நிறைய பேர் வித்தியை வாங்குது. வித்தியை வாங்கிட்டு என்ன செய்து வரணுன்னா இந்த வாரம் வரும், அடுத்த வாரம் வர்றதில்லை. அப்போ அவர் எது வேறு எதுவும் எதிர்பார்த்துட்டு வர்றார். அந்த எதிர்பார்ப்பு மாதிரி நமக்கு கிடைக்காது, நமக்கும் கஷ்டம் வராதா? கேட்டால் நம்மளும் குடும்பத்தில் தானே இருக்கிற பிரச்சனை வரும். ஆனால் பிரச்சனையிலும் நமக்கு தெரியும், இதெல்லாம் நம்ம தலையெழுத்து இல்லை இதெல்லாம் நமக்கு அனுபவிக்கின்ற யோகம் விவேகம் சொல்லும், அது போதும். அதுதான் இதில் ஜெபம் பண்ணும்போது வர்றது. இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நம்ம என்ன ஞானி தங்க வைக்கலாம் இல்லை ஞானிகள் மாதிரி. ஞானிகளுக்கு அப்படி இருந்தாலும் கூட அவர் தோர்த்ததுக்கு யூஸ் பண்ணியது கிடையாது. வள்ளலார் தொட்டதும் தங்கம் ஆக்கிட்டு யாருக்கோ கொடுத்துறது நல்ல கதை கேட்டிருக்கு. ஆனால் வள்ளலாருக்கு வேண்டிட்டு அவர் அந்த தங்கம் ஆக்கிட்டு அது பிஸ்னஸ் பண்ணியிருக்கா? இல்லை, புரியுதுங்களா? அவருக்கு அந்த கழுவி வெறும், ஆனால் அவர் அதை பயன்படுத்தாது, புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம செஞ்சுட்டு நீங்கள் வாங்க. ஆத்மீயமாயிட்டு ஆலயத்தில் எல்லாம் வந்து கழிஞ்சால் நமக்கு நம்ம ஆட்காரெல்லாம் வேணும். இப்போ ஆலயம் கட்டிகிட்டு இருக்கேன் எங்களுடைய, அது கொஞ்சம் இதாகவும் நினைக்கிற வருஷாவும் ரெடியாக இருக்குது. ஆனாலும் அது சமீபத்தில் இங்கே இருக்கிறதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுற மாதிரி ஒரு இடவாடு பண்ணணும்னு இருக்குது. அந்த மாதிரி பண்ணும்போது தெரிவிக்கிற நீங்கள் வாங்க. வாரம் வாரம் வந்துட்டு ஜெபம் பண்ணலாம், ஆத்மீயம் பேசலாம். நீங்கள் ஃபேமிலியோடு வாங்க, குழந்தைங்க அம்மையெல்லாம் கூட்டிகிட்டு வாங்க. 6 மணி வரணும். என்னென்னா வயசு இன்னும் வயசு குழந்தையானா அம்மையானுன்னு இல்லை, வயசான 100 வயசானாலும் 60 வயசானா அவரை காதுக்குள்ளேயும் இந்த ஆத்மீயம் போகணும், புரியுதுங்களா? ஏன்னா நம்ம ஊரில் ஒரு பழக்க வழக்கம் உண்டு, சாவ கிடக்கிறவருக்கு இப்போ மூச்சு போகுது வயசாக இருக்கும், எந்த 2 நாள் தான் இழுத்துட்டே கிடக்கிறது வேணால் ராமாயணம் படிக்க வைப்பாங்க. இப்போதெல்லாம் சம்பிரதாயம் இருக்கா தெரியாது, இல்லையே எதையும் புராண கதை படிப்பேன், தெய்வீகமான புக்கு படிக்க வைக்கும். ஏன்னா அவர் நினப்பு தெய்வீகமாக அந்த நிலைமையில் ஜீவன் போகும்போது அந்த தெய்வீகமாய்ட்டு அமையணும்னு நினச்சிட்டு தான் அந்த புக்கெல்லாம் படிக்க வைக்கிறது. அப்போ நம்ம ஜீவன் தெய்வீகமாய்த்தான் போகணும், இந்த நினப்பில் இருக்கக்கூடாது சொல்லித்தான் அந்த பழக்க வழக்கத்தை வச்சுருக்குது. ஆனால் அது நமக்கு எல்லோருக்கும் அமையாது. இப்போ நம்ம இப்போ படிச்சுட்டே இருக்கு, அந்த ஆளுக்கு ஒரு ஆள் ராமாயணமோ ஒரு பகவத்கீதையோ எதை படிக்க வச்சுட்டே இருக்கு, அயாள் பாத்ரூம் போகுது வருது, அயாள் போயது இவர் ஜீவம் போனால் என்ன செய்யும், புரியுங்க? அது எப்படின்னா அதனால நம்ம சாமி பண்ணுறது நித்யாபியாசி, சதா பிராணாயம் பண்ணுறதுன்னு. இப்போ நான் சதா பிராணாயம் பண்ணும்போது அந்த நேரத்துக்கு அந்த நினப்பு வரும். நான் இந்த வித்தியவே பண்ணுறதில்லை இல்லை ஏதோ நேரத்துக்கு கடமைக்கு வருவான பண்ணுற வரும்போது அந்த வராது. அதனால சாமி சதா பிராணாயம், நீ எந்நேரத்துக்கு நீ ஈஸ்வர விசாரத்தோடு இரு, பிராணாயாமத்தோடு இரு சொல்கிறேன்னா மெயின் காரணம் அது தான். எந்தானு பண்ணால் நம்ம ஜீவன் போகும்போது சிவன்ட அடுத்து போகணும், யமன்ட அடுத்து போகக்கூடாது என்னுள்ள ஒரு மைண்டு செட் ஆகிட்டு அதனால தான் சதா பிராணாயமம் பண்ணுறதுன்னு சொல்கிறோம், புரியுதுங்களா? அதனால் அந்த நினப்பு வர்றீங்களே நம்ம இது மாதிரி உள்ள ஸ்பீச் இல்லை இது மாதிரி உள்ள ஆட்கார எடுத்து கூடிட்டு பேசணும். ஆத்மா.